இன்னைக்கு நம்ம கிச்சன்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா பரோட்டா. வீட்லயே எப்படி ரொம்ப ஈஸியா நம்ம பரோட்டா செய்ய போறோம் அப்படின்றத தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு காட்ட போறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் நான் 1/2 kg மைதா மாவு எடுத்திருக்கேன். பரோட்டாவுக்கு நீங்க மெயினா பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா நம்ம மைதாவோட குவாலிட்டி தான். நான் இன்னைக்கு நாகா மைதா எடுத்திருக்கேன். அப்புறம் நமக்கு ஒரு 1 இருந்து 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் தேவை. தேவையான அளவு சால்ட், தேவையான அளவு சுகர் 1 to 1.5 டேபிள் ஸ்பூன் போதும். ஒரு எக்கு. வாங்க இப்போ மாவு எப்படி பிசைறதுன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம அந்த 1.5 டேபிள் ஸ்பூன் சுகரை நம்ம இதுல கலந்துக்குவோம். தேவையான அளவு உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர் போடுறேன். ஃபர்ஸ்ட் நம்ம இது மாவுல நல்லா கலந்து வர்ற மாதிரி நம்ம பிசைஞ்சுக்குவோம். பட்டர் அந்த சுகரு அந்த சால்ட்டு எல்லாம் மாவுல ஃபர்ஸ்ட் நல்லா மிங்கிள் ஆகணும். இல்லைன்னா அங்கங்க நிற்கும். வீட்லயே நான் எப்படி ஈஸியா செய்யறது அப்படின்றது தான் நான் உங்களுக்கு இப்போ செஞ்சு காமிக்க போறேன். ஆக்சுவலா நம்ம ரெஸ்டாரண்ட்ல செய்யறதையும் காட்டிலும் வீட்டில் ரொம்ப சாஃப்டா பரோட்டா அப்படின்னாலே அதுல இருக்கிற இந்த சாஃப்ட்னஸ் தான் இல்லையா? ஸோ பரோட்டா லவர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. யாருக்குமே பரோட்டா பிடிக்காத ஆள் யாருமே இருக்க மாட்டாங்க. அது வீட்லயே நம்ம அந்த அளவுக்கு சாஃப்டா செய்ய முடியுமா அப்படின்றது நிறைய பேருக்கு ஒரு கொஸ்டின்ஸாவே இருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே இது பெரிய ஒரு ஒர்க்கே கிடையாது. ஆக்சுவலா இது மாவு பார்த்தீங்க அப்படின்னா ஊற வைக்கிற டைமிங் மட்டும்தான் அதோட மெயின் கான்செப்டே. ஸோ நல்லா நம்ம இழுத்து பிசைறதுலையும் அந்த மாவை ஊற வைக்கிறதுலையும் தான் நமக்கு கிடைக்கிற பரோட்டாவோட அந்த சாஃப்ட்னஸ்ன்றது இருக்கு. ஓகே, அடுத்துக்கலாம். ஒரு எக்கு போட்டிருக்கேன். நாங்கள் நான்வெஜ் சாப்பிட மாட்டோம், நாங்கள் எக் எடுத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிறவங்க நீங்கள் இன்னும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக எடுத்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு நல்லா உங்களுக்கு அது ஒரு சாஃப்ட்னஸ் கிடைக்கும். பட் எக்கு சேர்க்கறனால என்னன்னா எக்கு சேர்க்கறனால நமக்கு டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். தண்ணி விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பிசைய ஆரம்பிப்போம். தண்ணி இதுக்கு எக்ஸாக்டாக இவ்வளோதான் தண்ணி ஆகும் அப்படின்றத நம்ம சொல்ல முடியாது. உங்களுடைய மாவு பொறுத்து இருக்கு. பட் ஆனால் நீங்கள் ரொம்ப ஹார்டெல்லாம் பிசைஞ்சிடக்கூடாது, ரொம்ப சாஃப்டாகவும் அதே நேரத்தில் பிசையக்கூடாது. நியூட்ரலாக நீங்கள் ரெண்டும் அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. அந்த பதத்தில் நீங்கள் மாவை நீங்கள் இங்க பாருங்க. இப்போ மாவு அப்படியே சேர ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் நம்ம பிசையணும். நான் இன்னும் கீழே ஒர்க் ஏரியாவில் மாற்றி நல்லா உங்களுக்கு பிசைஞ்சு காமிக்கிறேன். இங்கே பாருங்க, நம்ம இந்த அளவுக்கு மாவு பிசைஞ்சதுக்கு அப்புறமா நம்ம ஒரு ஒர்க் ஏரியாவில் நம்ம இதை இழுத்து நல்லா பிசையணும். இழுத்து இன்னும் நல்லா நம்ம பிசையணும். கொஞ்சம் ஆயில் விட்டுக்க போறேன். நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டாச்சு. இன்னும் அதை அப்படியே உள்ள மடிச்சு அப்படியே நம்ம பிசைவோம். இழுத்து பிசைவோம். இதில் நம்ம பரோட்டாவுக்கு மட்டும் நம்ம மாவு பிசைறதுல தான் நமக்கு பரோட்டாவோட சாஃப்ட்னஸே நமக்கு கிடைக்கும். இப்போ கொஞ்ச நேரம் நம்ம பிசைஞ்சதுக்கு அப்புறம் மாவோட தன்மை மாறி இருக்கு பார்த்தீங்களா? இன்னும் நம்ம கொஞ்ச நேரம் பிசையணும். தெரியுதா உங்களுக்கு?
நல்லா நம்ம இழுத்து இப்படி பிசைஞ்சு வரும்போது தான் அந்த மைதால வந்து அந்த எலாஸ்டிக், அதாவது குளூட்டன் ஃபார்ம் ஆகும் நமக்கு. சூப்பராக பரோட்டாவுக்கு மாவு பிசைஞ்சாச்சு. இன்னும் இதுக்கு மேலே நம்ம எண்ணெயை தடவி ஒரு காட்டன் கிளாத் அதை ஈரம் பண்ணி நம்ம வந்து 2 to maximum 5 hours எந்த அளவுக்கு நமக்கு வந்து மாவு வந்து ஊறுதோ அப்போதான் நமக்கு விரிக்கும் போது நமக்கு நல்லா இழுத்து கொடுக்கும். ஸோ நம்ம ஒரு காட்டன் கிளாத் போட்டு இப்போ நம்ம மாவை மூடி வச்சிருவோம் நல்லா ஊறுற வரைக்கும். மாவு எவ்வளோ சாஃப்டா எவ்வளோ ஸ்ட்ரெச்சியாக வந்திருக்கு பாருங்க. இன்னும் இதை வந்து நம்ம உருண்டைகளாக பிடிச்சு நம்ம இன்னும் மறுபடியும் ஒரு 1/2 hour ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பரோட்டா செய்ய ஆரம்பிச்சிடலாம், பரோட்டா விரிச்சிடலாம். வாங்க உருண்டைகள் எப்படி பிடிக்கலான்னு நான் காமிக்கிறேன். ஒர்க் ஏரியாவில் மாற்றிக்கலாம். பாருங்க எப்படி கிராக்கே இல்லாம எவ்வளவு அழகா நமக்கு கிடைச்சிருக்கு பாருங்க. சப்பாத்தி மாவோட சைஸை விட கொஞ்சம் பெருசா இருக்கணும். மாவை நல்லா உள்ள விட்டு இப்படி அழுத்தி இப்படி பண்ணீங்கன்னா உங்களுக்கு அழகா உருண்டை வந்துடும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு 1/2 kg மாவுக்கு எனக்கு ஒரு 8 உருண்டைகள் கிடைச்சிருக்கு. இப்போ மறுபடியும் இதை எண்ணெய் விட்டு நம்ம ஒரு 1/2 hour ஊற விட்டுருவோம். எண்ணெய் விட்டு வச்சிருக்கோம். இன்னொரு 1/2 hour கழிச்சு நம்ம பார்ப்போம். பாருங்க 1/2 hour ஆயிடுச்சு. நம்ம பரோட்டா உருண்டைகள் எல்லாமே பரத்துறதுக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சு. வாங்க நான் இப்போ எப்படி நம்ம வீட்டில் ரொம்ப ஈஸியா நான் இப்போ பரத்துறதுன்றது உங்களுக்கு நான் வந்து விரிக்கிறது அப்படின்றது உங்களுக்கு நான் இப்போ காட்டுறேன். ஆனால் ஒர்க் ஏரியாவில் 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கோங்க. ஏன்னா அப்போதான் நம்ம இங்கே தான் பரத்த போகிறோம், பரோட்டாவை விரிக்க போகிறோம். ஸோ நம்ம இந்த ஏரியாவில் நல்லா நீங்கள் வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போதான் நமக்கு ஒட்டாமல் வரும். நல்ல அதாவது கீழே இருக்கிற தரை தெரிகிற அளவுக்கு நீங்க விரிக்கணும். இதை விரிக்கும் போது கீழே இருக்கிற தரை தெரிகிற அளவுக்கு விரிக்கிறீங்க அப்படின்னா உங்க பரோட்டா நல்ல சாஃப்டா வரும். பரோட்டானாலே ஆயில் தாங்க. பாத்தீங்களா எப்படி எலாஸ்டிக் மாதிரி வருது? இது எதனால வருது அப்படின்னு சொன்னா, ஒண்ணு நம்மளுடைய மைதாவுடைய குவாலிட்டி, இன்னொன்னு நம்மளுடைய மாவு பிசைற தன்மை, இன்னொன்னு பாத்தீங்கன்னா நம்ம எந்த அளவுக்கு ஊற வைக்கிறோம் அப்படின்றதுலதான் இந்த அளவுக்கு நமக்கு வந்து வரும். நமக்கு இங்க பாருங்க நமக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ரெச் ஆகி கிடைச்சிருக்குன்னு சொல்லி. பாருங்க யாரெல்லாம் வந்திருக்கு. ஸோ நம்ம பரோட்டா செம்ம சாஃப்டா இருக்கும். இப்போ நம்ம ஊற வச்சிருக்க பரோட்டாவை நம்ம பரத்திடலாம். நீங்க கையிலேயே இதே மாதிரி அழகா விரிச்சு விட்டுக்கலாம்.
லேசா ஆயில் மட்டும் தொட்டுக்கோங்க கையில, மொத்தமா விரிக்காதீங்க. ஃப்ரெண்ட்ஸ், கல்லு நல்லா காஞ்சிருச்சு. வாங்க நம்ம பரோட்டா போட்டுடலாம். இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட அருமையான பரோட்டா. இங்க பாருங்க லேயர்ஸ் எல்லாம் எப்படி தெரியுதுங்க. இங்க பாருங்க, பரோட்டா அருமையா ரெடி ஆயிடுச்சு. பரோட்டாவை அடிச்சிருவோம். லேயர்ஸில் விரிஞ்சு எவ்வளோ அழகான பரோட்டா கிடச்சிருக்கு நமக்கு. பரோட்டா ரெடி. நாங்கள் இன்னைக்கு அதை பன்னீர் குருமாவோட டேஸ்ட் பண்ண போகிறோம். உங்களுக்கு எங்களோட வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா எங்க சேனல்ல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாத்துக்கும் மேல பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை டச் பண்ண மறந்துடாதீங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.